இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மசாலா டீ. வீட்டில் இருக்க பொருளை வச்சே சிம்பிளாக மசாலா டீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு சுருள் பட்டை, ஸ்டார், ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சோம்பு, இஞ்சி இவ்வளோத்தையும் போட்டு நல்லா ஒன்றுக்கு பாதியாக இடிச்சுக்கோங்க. அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பக்கம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதிக்கும்போது நம்ம இடித்து வச்சுருந்த மசாலாவை எடுத்து அதோடு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போது 4 டேபிள் ஸ்பூன் டீ பவுடர், உங்களுக்கு என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கலாம். அதை அதோடு சேர்த்து 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, கொதிக்கட்டும். நடுவில் இது மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அதோட 1/2 லிட்டர் பால் சேர்த்துடுங்க. இது 8 பேருக்கு தாராளமாக இந்த டீ வரும். கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தேவைக்கு ஏற்ப சுகரும் அதோடு சேர்த்துட்டு நல்லா பாயில் ஆகி வரட்டும். இது மாதிரி நல்லா பாயில் ஆகி வரும்போது டீயை எடுத்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நல்லா ஒரு 5 டைம்ஸ் இது மாதிரி நல்லா டீயை ஆற்றிக்கணும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கோல்டு, ஃபீவர், காஃபுக்கு இது ரொம்ப நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.